கார்துங்குலா பாஸ் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். இன்றைக்கி வேற மாதிரி இருக்குது. சல்லா குட்டி சாரா பிரச்சனை பின்னாடியே வரும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. வேறு லெவல் சிட்டிங்க இது உண்மையாகவே. சரி கூட்டு நேரம் அப்படியே இந்தியன்ற மாதிரி போயிடுங்க. கர்நாடகா தமிழ்நாடு இதெல்லாம் தேவையில்லை. தெரியல எதுக்கு நிறுத்துறான்னு. ஆஃப் ரோடு ஸ்டார்ட்டுங்கோ. ஓ ஷேட், இது ரொம்ப தொல்லையாச்சு. அப்பா கையெல்லாம் லைட்டாக ஃப்ரீஸ் ஆகுதுங்கோ. கேமராவை ஆஃப் பண்ண முடியலங்கோ. எங்க ஸ்னோமே எங்க கார்துங்குலா ரீச் ஆகிட்டோம். திஸ் இஸ் த கார்துங்குலா 4K ஃபாலோவர்ஸ். தேங்க்யூ. உங்கள் பேர்? நவீன். ஓகே ப்ரோ, நைஸ் டு மீட் யூ ப்ரோ. ஃபைனலி லடாக் பிளாகுங்க. மூச்சு விட முடியலங்க 2 பேருக்கு எங்களால். Hey guys and welcome back to our channel Mr. Artist. இன்றைக்கி சென்னை டு லடாக் ட்ரிப்பில் டே 11ங்க. இப்போ நான் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா லேயில் தான் இருக்கும். ஸோ இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 ஆகுதுங்க. இங்கேருந்து இப்போ எங்கே போக போகிறோன்னா கார்துங்குலா அப்புறம் நியூப்ராவலி. ஸோ இது அப்படியே கார்துங்குலாவுக்கு பாஸ் பண்ணி நியூப்ராவலி போக போகிறோம். ஸோ நியூப்ராவலி தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இன்றைக்கி போயிட்டு எப்படி இருக்க போகுது ஏதுக்கு போகுன்னு தெரில. கண்ணாடி நேற்று வாங்கினேன் லே மார்க்கெட்டில். ஸோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னு சொன்னாலும் ஓகே பரவாயில்ல, ஐ டேக் இட். வாங்கினதுக்கு போய் இது பண்ண முடியாது. ஸோ இங்கே தான் ஸ்டே பண்ணோம். பைக் பார்த்தீங்கன்னா சாராவை ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு புது வண்டி மாதிரி கிடக்கா சாரா. இது வந்து நேற்று நம்ம ஒரு பேக் வாங்கியிருப்போம். அந்த பேக்கு வெயிட்லாம் இல்லை, சும்மா ரைட்டாக 2 ரூபா போட்டு கட்டி வச்சுருக்கேன். இது நம்ம எப்போதும் போல் இங்கே ரைட் பண்ணிட்டோம். டாப் பாக்ஸு அண்ட் ஹெல்மெட் செட்டப்பு. நம்மளது பெரிய வேலைலாம் கிடையாது பேக் பண்ணுறதுக்கு. எடுத்து போட்டு 2 முடிச்சு போட முடிஞ்சிச்சு, 4 பக்கம் கட்டினா முடிஞ்சிருச்சு. ஸோ ஆனால் ப்ரோ இதெல்லாம் அப்படி கிடையாது. ஃபுல்லாக டைட் பண்ணணும் ரோப் வச்சு. அவங்களாம் கட்டணும் முடிச்சு நல்லா. ஸோ அதனால் பேக்கிங் ஒர்க் போயிட்டுருக்கு ஃபுல்லாக பைக்கில். அவங்க தார்பாயெல்லாம் போட்டு மேலே டைட் பண்ணி கட்டி அவங்களாம் வேறு லெவலு. அப்போல்லாம் கிளம்புனா நல்லா டூரே கிளம்ப மாட்டேன். அதை மாதிரி அவங்க அவ்வளோ டைட் பண்ணி கிளம்புறாங்க 4 பேர். ஓகே, அப்படியே இங்கேயே சாப்பிட்டு இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. நாங்கள் இங்கே இது வரைக்கும் சாப்பிடல, நேற்றுலாம் வெளில தான் சாப்பிட்டோம். ஸோ இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படி நேராக கார்துங்குலா பாஸ் நோக்கி போக போகிறோம். ஓகே போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வீடியோ நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் பண்ணுற வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைட்டாக எடிட்டிங்கில் மாற்றிக்கிறேன். ஓகேவா? ஸோ வாங்க போகலாம். வண்டி லுக்கை பாருங்கப்பா. வாட்டர் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வண்டி கலரே வேற மாதிரி இருக்குது லுக்கு. ரொம்ப நாளாக அழுக்காகவே பார்த்துட்டு 10 நாளாக திடீர்னு அழுக்கெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி நம்ம பைக் ரெடியாக இருக்கிற விதத்தை. ஃபுல்லி லோடு பைக்கு. வாட்டர் வாஷ் பண்ணி சர்வீஸ் பண்ணி தரமாக நிற்கிது லேக்குள்ளே சுற்றுறதுக்கு. ஸோ இன்றைக்கி டே 11ங்க. இங்கேருந்து நம்ம எங்கே போகிறோன்னா கார்துங்குலா டு நியூப்ராவலி டிஸ்கிட் அதுன்னு எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோ போக போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு பாஸை வந்து நம்ம இன்றைக்கி கார்துங்குலா பாஸை வந்து இன்றைக்கி நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். இன்றைக்கி வண்டி நல்லா சர்வீஸ் பண்ணி நிற்க வச்சுருக்குது. பார்க்கும்போது அழகே வேற மாதிரி இருக்குது. சல்லா குட்டி சாரா. நாங்கள் பிளான் பண்ணது 7 மணிக்கு. டைம் என்னவோ 8:51 தரமாக இருக்குது நம்ம டைமு. ஃபஸ்ட்டு லேயில் ரீச் ஆகணும்னு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சை நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை. ஸோ அந்த ஆர்ச்சுக்கு தான் மேப் போட்டிருக்கேன். ஸோ அங்கே போய்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் அந்த ரோட்டுக்குள்ளே போக போகிறோம். மணலி ரூட்டு அவனும் உட்காரவே இல்லை. ஸோ கைஸ் ஃபைனலி ஃபுல்லாக ஆல் செட்டுங்க. பார்த்தீங்கன்னா ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 460 காட்டுது. நேற்று டேங்க் ஃபுல் பண்ணிட்டேன். ஆனால் 460மே தருது வண்டி. அதனால தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. 453 கொடுத்துருந்துச்சு. அதாவது 13.5 லிட்டருக்கு. என்னால் எக்ஸ்பெக்டே பண்ண முடியல. 35 கொடுத்துருக்குதுங்க லிட்டருக்கு மலையில். நம்மளோட 390 வேறு லெவலில். இங்கே ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா கிட்டே போகுது. ஓகே ஓகே தான். பையா ரெடி? பையா பாய். அவர் தான் அங்கே ரூமில் உள்ள. அதானே பார்த்தேன். பாய் பாய். அவன் தான் ரூம் ரிசப்ஷனிஸ்ட்டு. ஸோ தான் பாய் சொல்லிட்டு வந்தோம்.
ஏன்னா செம ரூமை செம காசு கொடுத்தாங்க எங்களுக்கு. ஜஸ்ட்டு எவ்வளோ 458 தான் 2 நாள் ஸ்டே பண்ணதுக்கு ஒரு ஹெட்டுக்கு வந்துச்சு. எங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும் தாங்க இங்கெல்லாம், தெரிஞ்சது தான். ஆனால் அந்த ரூமு வேறு லெவலு. ஃபுல் நெட்டு, சமைக்கிறதுக்கு ஃபுல்லாக அலோவ் பண்ணாங்க உள்ள. பிளேட்டு, ஏன்னா ரெஸ்டாரண்ட்டே இருக்குது, சில ஹோட்டலில் அதனால் அலோவ் பண்ண மாட்டாங்க ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால. இங்கே ஏன்னா எல்லாமே அலோவ் பண்ணி பிளேட்டு கொடுத்து கூட வந்து பையெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாப்புல. வேறு லெவலு. நான் கூட ஹிந்தி பேசுகிறவங்க ஃபுல்லாக இருக்காங்களே, அதனால பேசிட்டு இருந்தார். உலகம் எனக்கு புரிஞ்சுன்னு வச்சிங்களேன். ஆனால் நல்லா போகுதுங்க இங்கே கூட, சூப்பராக போகுது எனக்கு இந்த டே. இங்கெல்லாம் ஃபுல் அண்ட் மவுண்டைன். அப்பா 8:58 ஆகுது, ஜில்லு இப்போ தான் ஏறுது. ஆனால் இங்கே வெயில் கொஞ்சம் அடிக்குதுங்க தரமாக. கிளைமேட்டு வெயில் அடிக்குது, ஆனால் குளிரும் அடிக்குது. லைஃப் லைஃப் லைஃப். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எங்கே தான் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தாலும் நிம்மதியை தேடி பிரச்சனை பின்னாடியே வரும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. சில பல பிரச்சனைகள் வீட்லேயும் சரி ஒர்க்லேயும் சரி. ஸோ தெரில, இந்த ட்ரிப்பு வந்து லடாக் முடிச்சுட்டு மலை வரையும் போய்ட்டு அங்கேருந்து எப்படி ட்ராவல் கன்டினியூ பண்ணுவோனா இல்லை ட்ரெயினில் போட்டு கிளம்புவோனான்னு தெரில. ஸோ அதே யோசனையாக தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த மணாலி ரூட் எதுனா நம்ம கேடிஎம் சர்வீஸ் சென்டர் போயிருப்போம். ஸோ அதே ரூட்டு தான். அது ரூட்டில் கொஞ்சம் தூரம் போனோம்னா இதான் பெட்ரோல் பங்க். இங்கே தான் பெட்ரோல் போட்டோம். செம்ம வேறு லெவல் சிட்டிங்க இது. உண்மையாகவே அவ்வளோ பிடிச்சிருச்சு இந்த சிட்டி எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. நான் அந்த இது நேற்று மார்க்கெட்டை பற்றி நான் வரவே இல்லை. நீங்கள் அந்த மார்க்கெட் பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். மார்க்கெட்டில் நாங்கள் எப்படி ஒரு ஃபுல்லாக மார்க்கெட்லாம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் டைமை நாங்கள். ஸோ அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு சொல்ல போனால். ரெக்கார்ட் ஆகுறியா? ஆகுறான்டா. வாவ், வெல்கம் டு லே லடாக். பார்த்துட்டோம் ஃபைனலி. இந்த போர்டு தாங்க, போய் டியூட்டன் போட்டு வருவோம். பசங்க வரட்டும், நான் போய்ட்டு கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுக்கணும், எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ நேராக போயிட்டு கார்துங்களா போகிறோம். ஸோ அங்கே போய்ட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துகிட்டு அப்படியே அதை பாஸ் பண்ணிவிட்டு அடுத்தது போக வேண்டியதான். தெரில, நம்ம கூட வந்தவங்க ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும். ஆனால் நமக்கு அப்படி இல்லையே, நமக்கு தான் எடுத்துகிட்டே இருக்கணுமே அதிகமாக. ஆசை தான் அடங்காதே ஃபோட்டோ எடுக்கிறதுலாம். அது இல்லாமல் இது மாதிரி பிளேஸில் ஏன் 100 எடுத்தாலும் 20 ஓகே ஆகுங்க. அது மாதிரி தான் கிளிக் பண்ணிகிட்டே இருந்தோம் ஃபோட்டோஸை. இங்கே 41 கிலோமீட்டருங்க கரெக்டாக. 11:03 போகணும்னு காட்டுது. ஏன்னா செம பெண்டு, எல்லாம் ஃபுல்லாக பெண்டாக தான் இருக்குது ரோடு. மேப் பார்த்தோம், போவோம். ஆனால் 9:30 மணிக்கெல்லாம் கார்துங்களால் இருக்கிற மாதிரி பார்க்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி போனவங்களாம். இங்கேயே 9:50 ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, இந்த பசங்க ரெடியாக லேட் ஆகிடுச்சு. நாங்களாம் 6 மணிக்கு எழுந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்துருந்தோம் ரைடிங்கெல்லாம் போட்டு. பசங்க அவங்க பேக் கட்டுறதுக்கு ஒரு 1/2 மணி நேரம் ஆகிடுச்சு. அப்புறம் அந்த பசங்க குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நாங்களாம் குளிக்கவே இல்லைங்க, ஹாட் வாட்டர் வரல இங்கே. அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியுமா, கிளம்பி போகணுன்ட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். அப்புறம் 2 பேர் அண்ணன் தம்பி இருந்தாங்களே, அவங்க 2 பேர், நாங்கள் 3 பேர் கிளம்பி உட்காந்துருக்கோம். அவங்க அப்போ தான் குளிக்க போகிறாங்க. ஸோ ஓகே, குரூப் இதெல்லாம் சகஜம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து டே 9ன்ற மாதிரி நான் வீடியோ போடுவேன், கண்டுக்காதீங்க. ஏன்னா அன்றைக்கி இங்கே நாங்கள் வரல, அப்படி போயிட்டோம், எங்களுக்கு தெரியாது இங்கே இருக்குன்றது. நான் வந்து அவுட்டரில் தான் இருக்குன்னு நினச்சி நாங்கள் போகும்போது எடுத்துக்கலான்னு விட்டுட்டோம். நேற்றையும் வரல. ஸோ இன்றைக்கி தான் வந்த முடிஞ்சுது. மலையை உடச்சி வீடு கட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. இங்கெல்லாம் எல்லாம் கல். இங்கெல்லாம் இங்கே உள்ளவங்களாம் வேறு லெவலுங்க. பிடிச்சிருக்கு செம்மையாக இந்த பிளேஸு. நீங்கள் இருக்கலாம் உங்களை இருக்கு அப்படியே. இங்கே வந்து குளிர் ஓகே தான். இங்கே ஸ்னோ டைமில் ஃபுல் ஸ்னோ வந்துடும், அது டன்னு. ஆனால் வெயில் டைமில் வெயில் அடிக்குது, நல்லா வேர்த்து ஊற்றுற அளவுக்கு வெயில் அடிக்குது. அதான் நல்லா இருக்கு இங்கே ரொம்பவே. பாருங்க, கார்துங்களா 39 கிலோமீட்டர். டுட்டூக் 203. ஆக்சுவலாக டுட்டூக் இன்றைக்கி போக போகிறோம் தான். பார்த்துருவோம், இன்றைக்கி என்ன ஆனாலும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரதான் தான் ஐடியாவில் இருக்கோம் நாங்கள். ஆனால் அந்த வீடியோ வந்து நிறையா பாட்டாக தாங்க வரும், ஓகேங்களா? ஸோ பார்ட் 1 by 1 பார்த்துட்டே வாங்க. இது வந்து ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி லடாக் 2025 கிரியேட் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். சைனீஸ் மூஞ்சிகள், சும்மா சொன்னாங்க சைனீஸ் பேஸு, ஓகேவா? அவ்வளோதான், தப்பாக நினச்சிக்காதீங்க. நல்லா இருக்கு, க்யூட்டா. பா சரி கூப்பிட்டுருக்கும் நேரம் பா. ஆனால் ஊர் எனக்கு பிடிச்சி போச்சு. நான் தெரில, திருப்பி இந்த ஊருக்கு வருவேங்க. அது மட்டும் இப்போயே சொல்லிட்டு போகிறேன் பாருங்களேன். 2-3 டைம்ஸாக நான் கண்டிப்பாக வருவேன். ஆனால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக காரில் வருவேன், கேம்பிங் பண்ணுற மாதிரி வருவேன். எங்கேயாவது நம்ம சோலாக நின்று கேம்பிங் பண்ணுற மாதிரி வரணும்னு ஆசை.
பைக்கில் வந்தால் கொஞ்சம் பைக்கை நம்ம சேஃப்டி பார்க்க வேண்டியதாக இருக்குது நிறையா. காரில் வந்தோம்னா பிரச்சனை கிடையாது, அழகாக லாக் பண்ணிட்டு உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பிளேசஸ்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே லடாக் ஃப்ளாக் ஃபுல்லாக லடாக் ஃப்ளாக். ரோடை பாருங்கள், வேறு லெவலில் போகுது. ஆக்சுவலாக இது மாதிரி தான் ரோடு இருக்க போகுது. நம்ம போகிற பிளேஸ்லாம் ஆஃப் ரோடு வந்து சில டைமில் சில இடத்துல தான் இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் ரோடு போட்டாங்களா எங்கே பார்த்தாலும். ஸோ இதெல்லாம் ஆஃப் ரோடு இந்த டைம் நான் பார்த்துருக்கேன் வீடியோஸ்லாம். அப்போல்லாம் யோசிச்சு பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் பெட்ரோல் போட அவசியம் இல்லை, பைக்கர்ஸ். மேம் ஓகே ஆக்சுவலாக அதுதான் ரோடு போட்ட ரோடு. அது வந்து அந்த ரோடு வந்து போட்டுட்ருக்காங்களாம். தள்ள ஏதோ ஒர்க்கு நடக்குது போல இருக்கு அந்த ரோட்டில். அந்த ரோட்டில் ஏதோ ஒர்க்கு நடக்குது போல், அதனால் எல்லோரும் இந்த பக்கம் அனுப்பி விட்டாங்க. ஐயோ, இந்த ரோடு ஆக்சுவலாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், மேலே ஏறுற மாதிரி. அது ரோடு புது ரோடு, இது பழைய ரோடு, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. தெரில எதுக்கு நிறுத்துறான்னு. Yeah, I will show you. All total together? Yeah, group ride. 7%? Yes. Yeah, நான் காட்டுறேன், நீங்கள் இருங்க. All bikes on your name? ஓகே, தேங்க்யூ. ஆல்வேஸ் இந்தியன்ற மாதிரி போயிடுங்க. கர்நாடகா, தமிழ்நாடு இதெல்லாம் தேவையில்லை. அப்படிலாம் இருக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். நமக்கு நம்ம லாங்குவேஜுக்கு நம்ம கரெக்டாக வந்துப்போம், அவ்வளோதான். ஸோ அவங்க லாங்குவேஜுக்கு அவங்க கற்றுக்கிறாங்க, நம்ம அதில் தலையிடக்கூடாது. நம்ம எங்கேயும் போய் நம்ம இவங்களும் சொல்லணும்லாம் அவசியமே கிடையாது. ஓகேங்களா? நம்மளாக இருந்துட்டு போவோங்க. அவங்க சில பாலிடிக்ஸ் அப்படி பண்ணுறாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தேன், எல்லாம் ஆந்திர பிரதேசிலலாம் பார்த்தேன். ஆனால் தமிழ் நம்ம சாஸ்திராவில் தான் படிச்சிருக்காங்க தஞ்சாவூரில். நிறைய பேர் மீட் பண்ணேன். எல்லாத்தையும் நேம்ஸ் ஆக்சுவலி சொல்லும்போது ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தமிழ் பைக்கர்ஸ் 3 பேர் வந்து நேற்று நான் லே மார்க்கெட்டில் பார்த்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லைனா இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் போய் பாருங்கள். லே மார்க்கெட் வீடியோன்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். கோ ஓகே guys, ஆஃப் ரோடு ஸ்டார்ட்டுங்கோ. ஆஃப் ரோடுங்க போட்டுக்க. தரம் நிரந்தரம். ஆஃப் ரோடுனா ஆஃப் ரோடே இல்லை, ரோட்டு மேலே மண் சரிஞ்சிருக்குங்க, அவ்வளோதான். ஆனால் செம பெரிய ஸ்லாப்பு. நம்ம வண்டியில் அசால்ட்டாக ஏறுங்க. 390cc ஏறாதா? ஆனால் பின்னாடி வரவங்க கொஞ்சம் கஷ்டம். புல்லட்டு கூட ஏறிடும். N60 கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு கீழே தான் ஏறினாலும் ஏறும். அங்கே போய்ட்டு அங்கே ஏறிட்டு வரணும். வேணாம், ஏன் சைடு போட்டுக்கிட்டு நிறையா போகும் பின்னாடியே. இல்லை, இப்போ இங்கே தான் ஏன் ரோடு போகிறதுக்கு பார்த்துட்ருக்காங்க. அதுதான் ரோடு. அங்கே கொஞ்சம் வேலை நடக்குது எங்கே பார்த்தாலும். மண் சரிஞ்சு ஒர்க்கு நடக்கிறதுனால எனக்கு இது மாதிரி ரோட்டில் ஓட்டணும்னா ஆசை. ஃபைனலி ஓட்டுறோம். ஆனால் நல்லா வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி கொண்டு வந்து இது மாதிரி ரோட்டில் ஓட்டிட்டோம்னா வேறு லெவல் தானே. ஓட்டுவோம், என்ன ஆக போகுது. இனிமேல் வாட்டர் வாஷ் இங்கே பண்ணுறதா ஐடியாவே இல்லையே. நேராக ஊர் தான். சென்னைக்குள்ளே போயிட்டு நிற்க வச்சு அப்படி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்தால் அடுத்து வேலை. இங்கெல்லாம் அப்போ தான் ரோடு வேலை நடக்குது. அங்கே சும்மா ட்ரிப்பு மாதிரி வந்திருக்காங்க ஃபேமிலி. இன்னும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க போட்டு. ஜஸ்ட்டு 39 கிலோமீட்ரு. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் காட்டுதுன்னா நீங்கள் பார்த்துக்கங்களேன் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு. ஃபுல் ஆஃப் கர்வ்ஸ் தான். ஆனால் ரோடு சூப்பராக போட்டாங்க. அங்கங்கே தான் ஆஃப் ரோடாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இடத்துலலாம் ரோடு போட்டாங்க. ஸோ அதனால் அழகாக ஃபேமிலியே வரலாம் இருக்குது. பெரிய வண்டி எடுத்துச்சுமா ஸ்கூட்டியில். அதனால தான் ட்ரிப் ஆர்கனைசர்லாம் சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க உங்களுக்கு. ரோடு சூப்பராக போட்டாங்க இங்கே. அப்புறம் பர்மிட்டு, நிறைய பேர் பர்மிட்டு வாங்கலாம் சொல்லுவாங்க. பர்மிட்டு கேட்குறாங்க. உள்ளே என்ட்ரி ஆகும்போதே பர்மிட்டு கேட்டாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
நான் இதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸாக போட்டுடுறேன் பர்மிட் கேட்டாங்கன்றத. நான் திருவண்ணா போய்டுவேன், நான் மட்டும் 40-50 போய்டுவேன் வண்டி. ரோடு நல்லா தான் போகுது வண்டி. சரி அவங்களும் வராங்களே விட்டு போனால் நல்லா இருக்காதுன்னு பொறுமையாக போகிறேன் நானும். பாருங்க 40 தாண்டலை, அப்படியே செகண்ட் கியரை போட்டு அப்படியே பிடிச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அப்படி இழுத்து 35 போட்டு பிடிச்சி லாக் பண்ணிடுறேன் அப்படியே. அது மட்டும் போகும். இப்படி போயிட்டு அப்படி போகுது, அங்கே போகுது. காதுங்களா பாஸ். உம்லிங்களாவும் போகணும். உம்லிங்களாவான்னு தெரில, சரியா வாய் நுழையில. அங்கேயும் போகணும் வேறு லெவலில். நீ என்பது எட்டுக்கள் ஏதோ சவுத்து புல்லு அப்படின்ட்டு 09 போட்டிருக்கு, என்னன்னு தெரில. அங்கே இருக்கு பாருங்க, நமக்கு அங்கே தெரியுது. இது லே வந்து அந்த ஆள் இருக்குது. இது வந்து நம்ம தாண்டி வந்த ஊர்கள். ஆக்சுவலாக அங்கே ஒரு பாஸ் ஒன்று இருக்குது, ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதுதான் கருதுங்களாவான்றது தெரிலையே. அவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க மாட்டோமே நம்ம. என்னது அது ப்ரோ? ஃபஸ்ட்டு ஏதோ போட்டிருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு டிவி ஆஃப் லே. த வேவ் ஆஃப் கே டாப்பு. கார்துங்களா டாப்னு போட்டிருக்கு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. த ஃபஸ்ட்டு வியூ ஆஃப் லேன்னு போட்டிருக்கு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம், அதுக்குள்ளே வேணாம் காதுங்களா போகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கிளம்பி ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். மழை தூருதுங்க வேறு. இங்கெல்லாம் மழை பெஞ்சுன்னா என்ன ஆகும்? யோயோ இந்த குளிருக்கு. அது இந்த ஆஃப் ரோடுக்கு மழையெல்லாம் போனோம்னு வச்சுங்க, சங்கு தான். அது நம்ம வண்டியில் லோடு அதிகமாக இருக்குது. ஸ்பீட் இஸ் எ நைஃப் தட் கட்ஸ் லைஃப். போட்டுக்க வேறு லெவலு. இங்கே எங்கே நான் ஸ்பீடாக போகிறது? அங்கே பாருங்கள் ஜல்லி போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஜல்லியில் கொஞ்சம் கஷ்டவங்கோ. ரைட். நான் நின்றுட்டு கிளம்புறேன். அப்பாடி காரில் வந்துட்டாங்கப்பா. நமக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்குப்பா. இங்கே ஃப்ரண்ட் வீல் கொஞ்சம் grip இல்லை, அதனால போராட்டமாக இருக்குது. யா இல்லை, ஃபுல்லாக வெறும் ஜல்லியாக இருக்குது. அங்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக கஷ்டம். இவனுக்கு மட்டும் தான் கை விட்டு ஓட்ட தெரியுமா? நமக்கு ஓட்ட தெரியாதா கேட்குறேன். நமக்கு ஓட்ட தெரியும்டா டேய். ஹிமாலயன் வச்சுட்டு போகிற உனக்கே இவ்வளோ இருந்துச்சுன்னா 390cc பிக் 390 நான் ஆஃப் ரோட் பைக்கில் அதை ஓட்டுற எனக்கு எம்பிட்டுருக்கோம். ஒய்யால ஆஃப் ரோடு வண்டினா இதுவா? இது ஆன் ரோடு ஆஃப் ரோடு ரெண்டு கிங் கூடாது. நானும் ஒரு டைமில் ஹிமாலயன் தான் வச்சுருந்தேன், இல்லைன்னா சொல்ல. இருந்தாலும் சொல்கிறேன், மலை வேற தூருது, ஜில்லுன்னு வருது முகத்தில். பிரச்சனை இல்லை, நான் ஃபோர்க்கை ஃபுல்லாக மைனஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஆஃப் ரோடு பண்ணுறதுக்கு. அதனால தான் எனக்கு கை ஷேக் ரொம்ப தெரில. ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்கு வண்டி வெயிட் இல்லை உங்களுக்கு, ரெண்டு பக்கமும் ஃபுல் கரெக்டான வெயிட் மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக போகும். நம்ம வண்டி ஒன்று பெருசெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணலாம், அழகாக போகுது. மனசு வீடியோ எடுக்க சொல்கிற பக்கம்
ஓ ஷேட், இது ரொம்ப தொல்லையாச்சு. ஓகே, இங்கேருந்து தான் போடுறாங்க. ஏன்னா இதெல்லாம் மண் டயரில் பட்டுச்சுன்னா கடற்கடன்னு அடிக்கும், கடந்து வலிக்கி விட்றேன் எங்கேயாவது பிடிச்சி. வாடா இன்னைக்கு நீயா நானும் பார்த்துருவோம்டா. ஆஃப் ரோடாக நானும் அதுவும் பார்த்துருவோம் இன்றைக்கி ஆஃப் ரோடு, ஃபுல் ஆஃப் ரோடு பண்ணுறோம். ஆனால் அதுக்குள்ளே ஆன் ரோடு ஆகிடுச்சு போங்க. இந்நேரம் ஹிமாலயம் வச்சுருந்தேன், இல்லை அடிச்சுட்டு போயிருப்பேன் கட்ட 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 கட்டன்னு நேரம். இதை ஏன் அடிச்சுட்டு போனால் இது போயிடும். ஏன்னா இது ஃபுல்லாக ஆஃப் ரோடு கிடையாது, ஒன்றும் ஃபுல் ஆஃப் ரோடு பைக்கில் கிடையாது இது. இல்லைன்னா கண்டிப்பாக நான் அந்த ரோட்டில் அடிச்சுட்டு போயிருப்பாங்க, செம்மையாக போட்டிருப்போம் நேரம். என்னவா? A few moments later. ஏய் கைஸ், சின்னதாக ஒரு என்ட்ரிங்க. இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வெஹிக்கிள் நம்பர் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் பேர், அதை நம்ம நம்பர் பேனா நம்மள்டே கொடுத்து நம்மளே எழுத சொன்னார், எழுதி வச்சிடலாம். பைக்கெல்லாம் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது, பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டாண்டு தான், ஸ்டாண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துருக்கலாம் உங்களுக்கு. ஸ்டாண்டு போடுறதுக்கு வந்து மேடு தேடி தான் போட மாதிரி இருக்குது. ஒத்து தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எங்கள் கூட வந்த 2 என்எஸ் வந்து காணும். கண்டிப்பாக வராதுங்க, அதில் ஏறாதுங்க, அவ்வளோ வெயிட் இருக்குது அந்த வண்டியில். சொல்லப்போனால் என் வண்டியே 2nd கீழே தான் ஏறினுச்சு. மழை லைட்டாக தூக்கிட்டு இருக்கா, அதில் மூஞ்சில் பட்டு பட்டு ஜில்லுன்னு இருக்கு. என்எஸ் கொஞ்சம் கஷ்டம் தான் பிள்ளைக்கு வந்து சேர்றது மேலே. இதில் உம்லிங்களாலாம் எப்படி ஏறுன்றதே தெரில எனக்கு. அதான் இங்கேருந்து கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டர் இருக்குது கருத்துங்களா. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து நாங்களே வெயிட் பண்ணி, ஏன்னா நாங்கள் தான் அதிக டைம் எடுத்துப்போம் 2 பேரும். அதெல்லாம் நாங்கள் போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்து வெயிட் பண்ணலான்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஆர்மி கார்துங்களா 14 கிலோமீட்ரு. மலையை கொடைஞ்சி மலையை ஒட்டச்சி ரோடு போகிறதும் சும்மாவா? இந்தியாங்க, ப்ரௌடு டு இந்தியன். 390க்கு இந்த அட்ஜஸ்டபிள் 4 கொடுக்கும்போது ஓரளவுக்கு எப்படி அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்ற மாதிரி தெரிஞ்சுது. பட் ஃபுல்லாக லூஸ் பண்ண மைனஸ் வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கேன். செமையாக இருக்குது, எந்த ஷேக்கும் கையில் எனக்கு தெரில. ஃபுல் ஆஃப் ரோடு போனாலுமே ஒர்த்து தான். ஓகே, ஹிமாலயன், நான் ஆக்சுவலாக ஹிமாலயன் ஓட்டிருக்கேன் ஆஃப் ரோடில். ஹிமாலயன் ஓட்டின அந்த இது இருக்குது. ஆனால் நான் அது கொஞ்சம் இப்படி ஹைட் வரும், இது கொஞ்சம் கீழே இருக்குது, அவ்வளோதான். இதுவுமே ஹைட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு போய்ட்டு ஹேண்டில் பார் ஹைட் ரைஸர் ஏற்றிடுவேன். ஹேண்டில் பார் ஏற்றிட்டோம்னா ஓரளவுக்கு மேனேஜபிளாக தான் இருக்கும். அப்பா கையெல்லாம் லைட்டாக ஃப்ரீஸ் ஆகுதுங்கோ, கேமராவை ஆஃப் பண்ண முடியலங்கோ, ஜில்லுன்னு ஏறுதுங்கோ. கேமராவை ஆஃப் பண்ணுறதுக்கு போகிறேன், கை வர மாட்டேங்குது தாடி. ஏங்க ஃப்ரீஸ் ஆகுதுங்க மேலே போக போக. ஐயோ இங்கே பாருங்க, மழை வேறு தூருது இந்த டைமில், கை ஃப்ரீஸ் ஆகுது. ஐயோ எங்கே வச்சுருக்கேன் தெரியல, தெர்மல் ஏற. டேய் எங்கடா தெர்மல் ஏறு? அப்பாடா அந்த இருக்குடா. ஐயோ கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. அங்கேயே போட்டு அப்பாடா கொஞ்சம். ஏங்க இதை போட்ட உடனே ஒரு மாதிரி நார்மல் ஆயிடுச்சுங்க. அப்பாடா, எனக்கு தெர்மல் ஏர் என்னோட இதுக்கு ரெடி பண்ண முடியாது. ஸோ அதனால் இது வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமாடா, போட்டோன்னு தான் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. உள்ளே தெர்மல் லேயரு, ஃபேண்டுக்கு தெர்மல் லேயர்லாம் போட்டிருக்கேன். ஏதோ மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த வியூவு. மேலே ஏறுறவங்க போக போக ஆனால் நல்லா கொஞ்ச நேரத்தில் கை ஃப்ரீஸ் ஆகிடுச்சு எனக்கு. இதுக்கு மேலே இன்னொரு க்ளவுஸ் வச்சுருக்கோம்ல, இது வந்து நார்மல் க்ளவுஸு, ஜஸ்ட்டு 200க்கு 250க்கு வாங்கினது. இதை வந்து இப்போ இதுக்கு மேலே போட போகிறோம். இப்போ இதுக்கு மேலே போட்டால் இன்னும் கூலிங்க தடுத்துரும். தெரில என்ஃபீல்டு எங்கே வருதுன்னு தெரில, என்எஸ்லாம் எங்கே வருதுன்னே தெரில. நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இது ரோடு இருக்குது பாருங்க, அங்கேருந்து வந்திருக்கோம் நம்ம. நான் ஏறி வந்துட்டேன். எனக்கு நான் பாருங்க அந்த இடத்துல லைன் கம்பி போகிறதுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கஷ்டம் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு
சல்யூட்டு தான். எவ்வளோ குளிர், ஏன் மூச்சு விட்டா உள்ளேருந்து புகையாக வருது எனக்கு. அப்பாடா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது க்ளவுஸ் போட்டதுனால. லே லடாக் வந்தால் தர்மல் லேயர் மஸ்ட்டு. ஐயோ இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். கையில் பாருங்கள் கவரை கட்டிக்கிட்டே ஓட்டுறாங்க வண்டியை, ஏன்னா காற்று உள்ளே போகாமல் இருந்தால் ஓரளவுக்கு இதாகிடும்ட்டு. எனக்கு இந்த லேயர் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க, அதனால தான் பண்ணல. வின்டர் லேயர் வந்து எனக்கு பண்ண முடியாதாம்மா, வின்டர் க்ளவுஸு. ஸோ அதனால தான் நான் அது பண்ணலை. ஏன்னா அது வந்து ஒரே பீஸாக வருமா, அது இல்லைனா கூட நான் நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது போனால் வாங்கி வச்சு தான் போகணும் போல இருக்குது. பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம். ஒரு இது மட்டும் அப்படியே பேலன்ஸாக இருக்கும், விட்டு போன மாதிரி இருக்கும் ஒரு விரல். இப்போ இதுவுமே அப்படி தான் இருக்குது. இப்போ பாருங்க ஒரு விரல் விட்டு தான் இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த க்ளவுஸு போட்டால் வலிக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வாங்கலை. ஓகே, ப்ளீஸ் டிரைவ் சேஃப்லி. ஓ இந்த இடம் தானே அது. இதில் ஆக்சிடெண்ட் ஆன ஒரு பைக்கில் தூக்கி வச்சு, அப்பா வண்டியே காணும் எங்கேயும். ஐ திங்க் அது கிடையாது, தெரில. ராயல் என்ஃபீல்டு எங்கே வருதுன்னு தெரில, NS6 எங்கே வருதுன்னு தெரில. ரோட்டில் எங்கேயுமே வரலையே. NS 160 இங்கே வரவே இல்லை. ஓ மை காட். இங்கே ஆக்சிடெண்ட் ஆன ஒரு பைக்கில் வச்சு ப்ளீஸ் சேஃப் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. உண்மைதான். ஆக்சுவலாக இங்கே தாங்க கொஞ்சம் தூரம், இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு இது ஆர்மி வெஹிக்கிள் வந்து மேலேருந்து கீழே விழுந்து, அதாவது கவுந்து விழுந்துருச்சு. விழுந்து 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஜஸ்ட்டு 30, இந்த ஜூலை 30 அன்னைக்கு. அது ஒரு தூரத்தில் டாகிக்கெல்லாம் எவ்வளோ முடி பார்த்தீங்களா, குளிரை தாங்குற மாதிரி இங்கே. ஆனால் இங்கே வந்து நான் பேசும்போது அவ்வளோ புகை போகுது. நல்லா ஊட்டி கொடைக்கானலுக்கே இந்த மாதிரி புகை வரதை பார்த்தா வீடியோ போடுவேன். இங்கெல்லாம் யோசிச்சு பார்த்தா ஓ மை காட். ஆக்சுவலாக ஒரு ஆள் வந்து ஒரு நம்பர் வந்து சொன்னார், சீக்கிரமாக கிளம்பி போங்க அப்படின்ட்டு. ஆல்ரெடி 2 டைம்ஸ் போனவர் வந்து 9:30க்கெலாம் காதுங்களால் இருக்கிற மாதிரி போங்கன்னு சொன்னார். எனக்கு இப்போ தான் புரியுது ஏன்றது. இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைங்க, இதுக்கு மேலே எங்கே பார்த்தாலும் சீக்கிரம் போகணுங்க. ஐயோ எவ்வளோ பீக்கில் இருக்கும் பாருங்க அங்கே இருக்கிற ரோடு. ஆனால் சோலோவாக ஒரு தூரம் வரன்றதெல்லாம் பேர் லெவல் தான். இனிமேல் எங்கே போனாலும் சீக்கிரம் கிளம்புற மாதிரி தாங்க பிளான் பண்ணணும். அவங்க பைக்கில் எல்லாத்தையும் லோட் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்குது, டைம் எடுக்குது ரொம்பவே. அது எதுவுமே பண்ண முடியல. ஹைட்டு போக போக மழை பெய்யுது. ஓ ஷிட், ஐ திங்க் மழை ரொம்ப பெய்யுது. ரெயின் கோட்டை போட்டாங்க போல இருக்கு, மழை ரொம்ப பெய்யுது. ரொம்ப லாட்டிடியூட் வந்து ஹையில் போகிறோம்ல, ஸோ அதனால் மேகம் கிட்டே இருக்கிறனால மழை உங்களுக்கு பெய்ய ஆரம்பிக்குதுங்கெல்லாம். கொஞ்சம் காதுங்க பாசம் மட்டும் கிராஸ் பண்ணி கீழே இறங்கிட்டோம்னா மழை நின்றுடும். பாருங்க ஃபாக செம்ம கிளைமேட்டு போவாங்க. ஐ திங்க் ஐஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் காதுங்களால். இல்லை இதுக்கு மேலே என்ன பண்ணால் கஷ்டம், மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிட்டு. நான் மழை வராதுன்னு நினச்சி எல்லாத்தையும் அடியில் தூக்கி போட்டேன். பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. ஐயோ வா, ஸ்னோங்க. எங்க ஸ்னோ, இங்கே பாருங்க ஸ்னோவை. வா எங்க ஸ்னோங்க. வா ஸ்னோங்க. ஏன் மழை பெய்யுதுன்னு நினச்சேங்க, ஸ்னோங்க இது. வா ஐயோ சிரிப்பு தான் எனக்கு வருது. ஸ்னோ ஆகுது இங்கே. ஸ்னோனா தைரியமாக மேலே போகலாம், தப்பே இல்லை. வாவ்
ஸ்னோ. வாவ், ஸ்னோ. டுட்டு. ஓ, காதுங்களா ரீச் ஆயிட்டோம். ஏங்க காதுங்களா ரீச் ஆயிட்டோம். திஸ் இஸ் த காதுங்களா. ஏங்க ஆமாங்க, காதுங்களா ரீச் ஆயிட்டோம். அது எதுக்கு காதுங்களா? சரி, நம்ம ஆளுங்க வரட்டும், போய் இன்னும் ஃபோட்டோ எடுக்கலாம். ஹாய், வேர் ஆர் யூ ஃப்ரம்? I am from Agra, Uttar Pradesh. ஆக்ரா. Yes. ஓகே, தமிழ்நாடு. Tamil Nadu. Yeah. Tamil Nadu from? யா, சரி. In Tamil Nadu. சென்னை. Chennai. செஸ். I coming from Chennai. Mumbai. யா, தேங்க்யூ. Going from? டுட்டுக் அண்ட் தென் பாங்காங். பாங்காங் ஹவுலிங்களா. Long Lake. ஆல் சர்க்கியூட் ஃபுல்லி கவர்டு. How your journey? யா, குட், வெரி குட். So you are a ஸ்னோ. channel or Sorry? Hey, yeah, this is my channel, Mr. Artist. artist? Yeah, the QR code. Okay, done. Thank you. Okay, okay. What's your good name? Pragadish. Pragadish. Yes, Pragadish. Yeah, just 1 month before channel, 4K followers. Wow, good. Thank you. So you came all the way from? Tamil Nadu. Tamil Nadu, Chennai. Yeah. Oh, it's quite far. You drove all the way. Yeah. That's quite an adventure. Yes. You crossed so many states, so many scenic views. Yeah. So guys, you are all shoot by the camera and you all come. Yeah, it's already recording. You're recording us? Yeah, I'm vlogging. तो आप लोग जा रहे हैं चैनल पे? Always recorded. Yes. आप लोग सब चैनल पे जा रहे हैं? जो अपने मन की बात कहनी हो बोल दो. Wow. Snow. बाइक लगाएं उधर. हाँ. Sorry? अपनी बाइक उधर लगाते हैं. Yeah, my friend is on the way, so this way. So you are with someone or you are alone? Sorry? Yeah, I am a solo rider. Solo rider. Yeah. गिरना पड़ेगा. एकदम तरबूज में गिरना पड़ेगा. क्या हो गया? अरे आराम से सांस लो भाई. मुझे सांस लो मुझे. மழை ஐஸ் வந்து தண்ணியாக உருகுது, ஸோ நனைஞ்சிரும் எல்லாம். உங்கள் பேர்? नवीन. நவீன். ஓகே ப்ரோ, நைஸ் டு மீட் யூ ப்ரோ. ஓகே ஓகே. அப்படியே ஒட்டிக்கு வந்துட்டியா? ஆமாம் ப்ரோ, சோலோ ரைடு தான் வந்த. சோலோ ரைடு தான். இங்கே மட்டும் லேல வந்து ஒரு கர்நாடகா பீப்புள் 3 பேர் மீட் பண்ணேன். அவங்க வந்துட்டு இருக்காங்க. இஷ்யூல இருக்கா? ஹெல்த் இஷ்யூ? இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. என்ன பிரீத்திங்? அதெல்லாம் இல்லை. ஆல் ஓகே இருக்குன்னு சொல்ல கேட்டா. கண்டிப்பாக. இது ஹைட்டா அப்ப ஆக்சிஜன் கிடையாது. ஓகே. சொல்றேன் ठीक है. ஓகேண்ணா. ஓகே. ப்ராப்ளம் இல்ல. இல்லைண்ணா, ஆல் ஓகே. இங்க வந்து கூப்பிட்டாது எங்க தான் இருக்கு. ஓகே, டன். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஓகே, தேங்க்யூ, பாய்ண்ணா. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூண்ணா. நம்ம தமிழ் இங்கெல்லாம் பார்க்கும்போது ஸோ அதுதான் கார்துங்களா பாஸு. ஸோ அவங்களாம் ஃபோட்டோ எடுக்கட்டும், நம்ம காய்ஸ் வந்துட்டோம், வந்தோன்னே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ அதான் வெயிட் பண்ணுறேன். ஃபைனலி லடாக் ஃப்ளாகுங்க. காய்ஸ், ஃபைனலி இந்த டேகுங்க இந்த இடத்துல வந்து தான் கட்டணும்னு இருந்தேன், கட்ட போகிறேன். வர மாட்டேங்குது. லாஸ்ட் பீஸு ப்ரோ முடியும் வேற செய்யலாம். ஃபைனலி இந்த லடாக் ஃப்ளாக்.
காய்ஸ், ஃபைனலி கருத்துங்களாவை ரீச் பண்ணிவிட்டு நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சுங்க. நம்ம பைக்கில் ஃபைனலி லடாக் ஃப்ளாகுங்க. இங்கே ஃபோன் ஹோல்டர் தூக்கி விட்டு வச்சுட்டேன், வியூ நல்லா தெரிலன்ட்டு. லடாக் ஃப்ளாகு கருத்துங்களால் ஒட்டி முடிச்சாச்சு. வாங்க இறங்கிடலாம் வாங்க. சம்பவம் ஆயிடுச்சுங்க நமக்கு. இங்கே செம குளிர் செம மழைங்க. லடாக் ஃப்ளாகு ஐயோ ஃபீல் கூட பண்ண முடியல, மூச்சு விட முடியலங்க 2 பேருக்கு எங்களால்.